ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா கொரோனா 3 அலையை பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கும் ஆல் பட்டனை செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு சென்ட் வாங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒமைக்ரான் எனக்கூடிய அந்த கொரோனா வைரஸ் வந்து தென்னாப்பிரிக்காவில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தற்போது வந்து இந்தியாவுக்கும் வந்துடுச்சு. இதனால் வந்து பல்வேறு மாநிலங்கள் வந்து கட்டுப்பாடை விதிச்சிருக்காங்க. கேரளா, கர்நாடகா முதற்கொண்டு எல்லா மாநிலங்களும் கட்டுப்பாடை விதிச்சிருக்காங்க. இது வந்து மிக கொடியமான வைரஸாக இருக்குது. அதனால் வந்து டிசம்பர் 15 பிறகு வந்து நிச்சயம் நீங்கள் வந்து கொரோனா லீவ் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதோடைய வீரியம் வந்து அதிகமாக இருக்கிறது காரணத்தால் எந்த ஒரு மாத்திரையாலோ அந்த வேக்சினாலோ இதை வந்து சரியாக குணப்படுத்த முடியாது. அதனால் வந்து மீண்டும் வந்து பள்ளி கல்லூரி விடுமுறை வந்து நிச்சயம் வரக்கூடும். மேலும் ஸ்கூல் காலேஜ் லீவ் சம்மந்தமான உடனடி தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.